புரியாது சொல்லுக்குள்ள அடங்காது நீங்கெல்லாம் என் மேல வச்ச பாசம். உங்க பேர் என்ன? வேலு வேலாயுதம். கை படல மாமா. மஞ்சனத்தி மரத்து கட்ட மைய வச்சு மைக்கி புட்ட நாட்டு கட்ட டவுனு கட்ட ரெண்டும் கலந்து அண்ணா. உழைச்சி சாப்பிடறவங்களோட வேர்வை தாய்ப்பால விட உயர்வானது. அவங்க காசுக்கு ஆசைப்படுற மொளைச்சு மூணு எனைய விடல கருவ மொலக அழகி விடல பெரலு வெண்டக்கா மூங்காது மாப்பிள்ள மனசு கோணாம நடந்துக்கமா. இந்த நிகழ்ச்சி எப்படா நடந்துச்சு? நாட்டாம தீர்ப்ப மாத்திராத. ரத்தத்தின் ரத்தமே என் இனியவுடன் பிறப்பே சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே. நீ எங்கடா இங்க? நான் சொல்றேன். அண்ணா நீ எங்கடா இங்க? நான் சொல்றேன். சின்னண்ணா நீ எங்கடா இங்க? அத நான் சொல்றேன். இருடா உங்களை போலீஸ்ல சொல்றேன். மாயம் செய்தாயோ நெஞ்சை காயம் செய்தாயோ. இன்னைக்கு தமிழ்நாடே தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிற வேலாயுதம். நான் சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவேன். நீ காட்டு காட்டுன்னு வேற சொல்ற. காட்டாம இருந்தா நல்லா இருக்குமாண்ணா? ஒன்ஸ் மோர்